வணக்கம் நண்பர்களே. உடம்பு சரியில்லையா? சளி பிடிச்சு அவஸ்தைப்படுறீங்களா? கவலைப்படாதீங்க. வீட்டிலேயே செய்யக்கூடிய சில எளிய இறைச்சியங்களை இன்னைக்கு பார்க்கலாம். முதல்ல தேன், எலுமிச்சை டி. ஒரு டேபிள் ஸ்பூன் தேனை வெந்நீரில் கலந்து கொஞ்சம் எலுமிச்சை சாறு பிழிந்து குடிங்க. தொண்டைக்கு ரொம்ப இதமா இருக்கும். அடுத்து ஆவி பிடிக்கலாம். தண்ணீரை கொதிக்க வச்சு ஒரு பாத்திரத்தில் ஊற்றி தலையை டவலா மூடிக்கு ஆவியை உள்ளுங்க. மூக்கடைப்புக்கு நிவாரணம் கிடைக்கும். இஞ்சியின் சக்தியை மறந்துடாதீங்க. கொஞ்சம் இஞ்சியை துருவி வெந்நீரில் போட்டு குடிங்க. காரம் கலந்த இந்த பானம் உடம்பை சூடாக்கும். இன்னொரு ஆறுதல் தரும் டிப்ஸ், கோழி சூ வெறும் மூடம்பிக்கை கிடையாது. அதுல நிறைய சத்துக்கள் இருக்கு. உடம்பு சரியா உதவும். கடைசியா ஓய்வு ரொம்ப முக்கியம். நல்லா தூங்கினா தான் உடம்பு சீக்கிரம் குணமாகும். போர்வையை இழுத்து போத்திக்கிட்டு நல்லா தூங்குங்க. இவ்வளவுதான் வீட்டிலே செய்யக்கூடிய எளிமையான வழிமுறைகள். சீக்கிரம் குணமாயி ஆரோக்கியமா இருங்க. பார்த்துக்குங்க.